ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தையில் ஒரு முக்கியமான நோட்டீஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பேர்ட்ஸு என்னென்ன பெட்ஸ்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான எல்லோ கலர் லூட்டினோ வந்து அந்த காக்டெயில் வந்து இருந்துச்சு. மேக்ஸிமம் எல்லோ வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அதே மாதிரி நாய்க்குட்டி 2500 அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் அது அந்தளவுக்கு ஒர்த்தா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஒரு அம்மா இந்த நாய்க்குட்டிலாம் எடுத்து வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோழிகள்லாம் வந்து ஏகப்பட்டது வந்துச்சு. அதாவது சேவல்கள்லாம் நிறைய இருந்துச்சு. கிளிமுக்கு சேவல், கட்டு சேவல் அந்த மாதிரிலாம் நிறையா கொண்டு வந்துருந்தாங்க. இன்றைக்கும் இல்லாமல் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா சேவல்கள் நிறையா வந்துச்சு. பார்க்குறதுக்கு ஒன்று பயங்கர சைஸில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சேவல்களை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியாது. இருந்தாலும் உங்களுக்கு இந்த சேவலை பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சேவல்கள் நிறையாவே வந்து இப்போ நிறையா மார்க்கெட்டில் கிடச்சிட்ருக்கு. கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பெட் ரிலேட்டடான என்ன மாதிரியான பெட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபிஷஸ்லாம் வந்து எல்லாமே அப்டேட் இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே இந்த வீடியோ முடியறதுக்குள்ள நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சேவல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். கோழி கருப்பாக இருக்குது, மேலெல்லாம் மினுமினு இருக்குது. இந்த சேவலை பார்க்கவே ஃபேஸ் பார்க்குறதுக்கு செம்ம ரகடாக தெரியுது. இது என்ன சேவல் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது மேலே இருக்க அந்த ஷைனி கலர் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் பார்த்திங்கன்னா கிட்டன்ஸ்லாம் வந்து நிறையா கொண்டு வந்துருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பீஜியன்ஸில் வழக்கம் போல் வந்து புறா வந்து நிறையா வெரைட்டி புறா வந்து எடுத்து வந்துருந்தாங்க. கொஞ்சம் நானும் 2-3 வெரைட்டி தேடி தான் ஆக்சுவலி போயிருந்தேன். பட் அந்த வெரைட்டி மட்டும் கிடைக்கல. முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் இதோ இங்கே பாருங்கள். புறா பந்தயம் வச்சுருக்கவங்க, அதாவது ஹோம்ஒர்க்லாம் வச்சுருக்கவங்கன்னா ஓப்பன் ரேஸ் வந்து கொடுத்துருங்க. 650 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 300 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப் டு 2000 வரைக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது கடைசி ப்ரைஸ் 2000, மொதல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 15,000 அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஏதாவது புறா வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் ஃபேன்சி புறா எதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த மார்க்கெட்டில் நீங்கள் போய் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஏதாவது பார்த்துட்டு என்கிட்ட கேட்டிங்கனாலும் நான் அந்த பக்கம் போகும்போது உங்களுக்கு வாங்கி கண்டு கொடுத்து. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஏன் ஷாப்பில் வந்து பீஜியன் வைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு என்ன ஷாப் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் இருக்குது. ஸோ நிறையா உள்ளே வந்து என்னால் டம்ப் பண்ணி வைக்க முடியாது. ரொம்ப ஸ்டஃப்பாக இருக்கும், சஃபகேட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் அதிகம் வைக்கிறதில்ல. கேட்டாங்க அப்படின்னா நான் டைரெக்டாக வந்து பண்ணையிலேருந்து அந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுத்துருவோம். ஸோ ப்ளஸ் கினிபிக்லாம் வந்து நிறையா வந்துருந்துச்சு. கினிபிக் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த தம்பி வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான், கினிபிக் கொண்டு வந்திருந்தார். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 800 and 1000 அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ உங்களுக்கு கினிபிக் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. தேங்க்யூ, டாடா, பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதை விட முக்கியமான விஷயம்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருப்பேன். அது நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா புது ஆஃபரு நிறையா ஆஃபர்ஸ்லாம் வந்து நான் அதில் கொடுத்துட்டே இருப்பேன். யூஸ் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.